Hello viewers, நான் தான் அஜய். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது Meizu M60 ஓட unboxing and first impression. இந்தியால இத புதுசா லான்ச் பண்ணிருக்காங்க. சரி ஓகே நம்ம இத unbox பண்ணி பார்க்கலாம். As usual பாத்தீங்கன்னா மேல phone இத நம்ம கொடுத்திருக்காங்க. இப்போ நான் இத ஆன் பண்ணி நான் இத ஓரமா ப்ளேஸ் பண்ணி வைக்கிறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதோட சேர்த்து SIM ejection tool ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அப்புறம் கூட டாக்குமெண்டரி பேப்பர்ஸும் கொடுத்திருக்காங்க. கூட IMEI நம்பர்ஸ் இத நம்ம கொடுத்திருக்காங்க. அப்புறம் இது கூட மைக்ரோ USB கேபிளும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இதோட சேர்த்து வால் சார்ஜர் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம இத அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பார்க்க போறது இந்த மொபைலோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரஷன். டிசைன் வைஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மொபைல் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த மொபைல் பாத்தீங்கன்னா பாலிகார்பனேட்ல இத நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இதோட டிஸ்ப்ளே பாத்தீங்கன்னா 5.7 inch HD+ டிஸ்ப்ளேல இத நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இதோட கேமரா பாத்தீங்கன்னா 8 மெகாபிக்சல் ஃப்ரண்ட் கேமரா கொடுத்திருக்காங்க. அப்படியே ஒரு ஸ்மால் ரவுண்ட் பட்டனும் இத நமக்கு கொடுத்திருக்காங்க. அதே ரைட் சைடுல பாத்தீங்கன்னா பவர் பட்டன் அண்ட் வால்யூம் ராக்கர் கீ இத நமக்கு கொடுத்திருக்காங்க. லெஃப்ட் சைடுல சிம் ட்ரே கொடுத்திருக்காங்க. மேல் பக்கத்துல 3.5 mm ஆடியோ ஜாக் கொடுத்திருக்காங்க. கடைசியா கீழ் பக்கம் பாத்தீங்கன்னா மைக்ரோ USB போர்ட் இத நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அதே பின் பக்கம் பாத்தீங்கன்னா டுவல் கேமரா கொடுத்திருக்காங்க. கூடவே LED ஃபிளாஷும் இத நமக்கு கொடுத்திருக்காங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இத நமக்கு கொடுத்திருக்காங்க. இது ஒரு நல்ல பட்ஜெட் ஃபோன் தான். டிஸ்ப்ளே வைஸ் பாத்தீங்கன்னா 5.7 inch HD+ இத நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. குவாலிட்டி ரொம்பவும் நல்லாவும் இருக்கு, டீசென்ட்டாவும் இருக்கு. டச் ரெஸ்பான்ஸ் ரொம்பவே ஸ்மூதா இருக்கு. இப்போ நம்ம சாஃப்ட்வேர் வைஸ்ல பத்தி பார்ப்போம். இதோட சாஃப்ட்வேர் பாத்தீங்கன்னா Android 7.0 Android Nougatல இது ரன் ஆகுது. இதோட யூசர் இன்டர்ஃபேஸ் பாத்தீங்கன்னா Flyme 6.3ல நம்ம கொடுத்திருக்காங்க. இதுல டிசப்பாயின்ட்மென்ட் என்னன்னா இதுல Android Oreo நமக்கு தரல. மேபி ஃபியூச்சர்ல இந்த கம்பெனி நமக்கு அப்டேட்ஸ் தரலாம். இப்போ நம்ம இந்த மொபைலோட பெர்ஃபார்மன்ஸை பத்தி பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா 3GB RAM 32GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் நமக்கு கொடுத்திருக்காங்க. இதோட ப்ராசஸர் பாத்தீங்கன்னா MediaTek 6750ங்கிறது நமக்கு கொடுத்திருக்காங்க. இதோட பேட்டரி கெபாசிட்டி பாத்தீங்கன்னா 3300 mAh ல நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுல 32GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் நமக்கு கொடுத்திருக்காங்க. கூடவே பாத்தீங்கன்னா இந்த பேட்டரி மேனேஜர்ன்ற ஒரு ஆப்ஷன்ஸும் கொடுத்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா பவர் யூசேஜ் டீடைல்ஸ், லோ பவர் மோட், சூப்பர் சேவிங் மோட்ற ஆப்ஷன்ஸும் நமக்கு கொடுத்திருக்காங்க. இது ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் தான். இந்த மொபைல்ல பாத்தீங்கன்னா M பேக்ன்ற ஒரு ஆப்ஷன் நமக்கு கொடுத்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நம்ம பட்டன்ஸ் ஈஸியா நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நமக்கு நினைச்ச மாதிரி இதுல இருக்க டூல் பாஸ் எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ஈஸியா நம்ம மாத்திக்கலாம். இப்போ நம்ம கேமரா செக்ஷனை பத்தி பார்ப்போம். இதுல கேமரா பாத்தீங்கன்னா 13+12 மெகாபிக்சல் பிரைமரி கேமரா கொடுத்திருக்காங்க. கூடவே LED லைட்டும் நமக்கு கொடுத்திருக்காங்க. இதுல இதே ஃப்ரண்ட் கேமரா பாத்தீங்கன்னா 8 மெகாபிக்சல்ல நமக்கு கொடுத்திருக்காங்க. ஃபோக்கஸ் அண்ட் ஷட்டர் ஸ்பீட் ரொம்பவே டீசென்ட்டா இருக்கு. இது கூடவே HDR அண்ட் டுவல் பிளர் ஆப்ஷன்ஸும் நமக்கு கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம கேமரா செட்டிங்ஸ்குள்ள போய் பார்ப்போம் என்ன இருக்குன்றத பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா டிஃபரண்ட் பிக்சர் சைஸ் அது நமக்கு கொடுத்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா 12 மெகாபிக்சல் தான் ஹையஸ்ட்ன்றது சொல்லிருக்காங்க ஃப்ரண்ட் கேமரால. கூடவே 2 மெகாபிக்சலும் கொடுத்திருக்காங்க. அதே பேக் கேமரால பாத்தீங்கன்னா 8 மெகாபிக்சல் தான் ஹையஸ்ட்ன்றதை நமக்கு காமிச்சிருக்காங்க. சோ இப்போ நம்ம வீடியோ சைடுக்குள்ள போவோம். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா இதுல ஃப்ரண்ட் கேமராலயும் சரி பேக் கேமராலயும் சரி ரெண்டுத்துலயும் ஃபுல் HDல நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம். செக்யூரிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் நமக்கு கொடுத்திருக்காங்க. அன்லாக் பண்ண ரொம்பவே நல்லா இருக்கு இந்த மொபைல். இந்த மொபைல் கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு பட்ஜெட் ஃபோன். இதோட மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 10,000 ரூபீஸ்க்கு கொடுத்திருக்காங்க. ஓவராலா பாத்தீங்கன்னா இந்த மொபைல் யூஸ் பண்ண ரொம்பவே ப்ராமிசிங்கா இருக்கு. சோ இப்போ நம்ம இந்த வீடியோட முடிவுக்கு வந்தாச்சு. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய அன்பாக்சிங் வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, 91 Mobiles க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. This is Ajay signing off.